Greetings to you all in the wonderful name of our Lord and Savior Jesus Christ. ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் அற்புதமான நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். I welcome you all to another episode of Hour of Faith. உங்கள் அனைவரையும் விசுவாச நேரம் என்ற தொலைக்காட்சி நிகழ்ச்சிக்கு வாழ்த்தி வரவேற்கிறேன். I believe you going to blessed by this program. நான் விசுவாசிக்கிறேன் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். Not just because of my word. என்னுடைய வார்த்தை மாத்திரமல்ல, The word whom I am preaching to. இன்றைக்கு நான் உங்களுக்கு பிரசங்கிக்கிற வார்த்தையின் மூலமாக. That word belongs to God. இந்த வார்த்தை தேவனுக்குரியது. The word from God. இந்த வார்த்தை தேவனிடத்திலிருந்து வருகிறது. The word is God. வார்த்தை தேவனாக இருக்கிறது. That is Lord Jesus Christ. அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. This Jesus Christ. இந்த இயேசு கிறிஸ்து wants to do a great and mighty miracle in your life. உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்ய விரும்புகிறார். He wants to bless you. அவர் உங்களை ஆசீர்வதிக்கும்படி விரும்புகிறார். He wants to lift you up. உங்கள் வாழ்க்கையிலே முன்னேற்றத்தை காணும்படி அவர் விரும்புகிறார். He wants to give you victory. உங்கள் வாழ்க்கையிலே வெற்றியை தரும்படி விரும்புகிறார். He wants to give you success. உங்கள் வாழ்க்கையிலே வெற்றியை தரும்படி விரும்புகிறார். He wants to give you prosperity. உங்கள் வாழ்க்கையிலே செழிப்பை தரும்படி விரும்புகிறார். He wants to give you his holiness. அவர் தம்முடைய பரிசுத்தத்தை உங்களுக்கு தரும்படி விரும்புகிறார். He wants to give you his righteousness. அவர் தம்முடைய நீதியை உங்களுக்கு தரும்படி விரும்புகிறார். He wants to give all of his pleasures to you. அவர் தம்முடைய எல்லா நன்மைகளையும் உங்கள் வாழ்க்கையிலே தரும்படி விரும்புகிறார். Because he is a good God. காரணம் அவர் நல்ல தேவனாய் இருக்கிறார். The God we serve. நாம் ஆராதனை செய்கிற தேவன் is a good God. அவர் நல்ல தேவன். There is no any wrong you can found in him. அவரிடத்தில் நீங்கள் எந்த தீமையும் காண முடியாது. Because Jesus is good. காரணம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நல்லவராக இருக்கிறார். Jesus never fails. அவர் ஒரு நாளும் அவர் தோற்று போவதில்லை. Jesus never forsake you. அவர் ஒரு நாளும் உங்களை மறப்பது இல்லை. Jesus cares for you. அவர் உங்களை விசாரிக்கிறவர். Jesus wipe away all your tears. அவர் உங்களுடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார். Because he is a good Jesus. காரணம் அவர் நல்ல இயேசு கிறிஸ்து. Acts chapter 10 verse 38 says. அப்போஸ்தலர் நடபடிகள் 10ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம். How God anointed Jesus of Nazareth with the Holy Spirit and with power, who went about doing good and healing all who were oppressed by the devil, for God was with him. நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றித் திரிந்தார். This is the great word of God which is recorded in this Bible. வேதத்திலே பதிவு செய்யப்பட்டதான மிகப்பெரிய சத்தியமாக இது இருக்கிறது. Supernatural word. இயற்கைக்கு அப்பாற்பட்ட வார்த்தை. Because the Bible is the only way which takes us to the heaven. இந்த வேத புத்தகம் மாத்திரம்தான் நம்மை பரலோகத்துக்கு கொண்டு போகிற ஒரே வழியாக இருக்கிறது. Bible is not written by a man. இந்த வேத புத்தகம் மனிதனால் எழுதப்பட்டதல்ல. This Bible is written by man by the inspiration of the Holy Spirit. பரிசுத்த ஆவியினாலே ஏவப்பட்டு மனுஷர்கள் இதை எழுதினார்கள். All the words which is written in this Bible are inspired by the Holy Spirit. All the words are the God's word. இந்த வேதத்தில் எழுதப்பட்ட ஒவ்வொரு வார்த்தைகளும் பரிசுத்த ஆவியானவரால் எழுதப்பட்ட வார்த்தைகள். ஒவ்வொரு வார்த்தையும் தேவனுடைய வார்த்தையாய் இருக்கிறது. This God word says about Lord Jesus Christ. இந்த தேவனுடைய வார்த்தை இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லுகிறது. Says about the two characteristics of Jesus Christ. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்த இரண்டு சுபாவங்களை இந்த வேத வசனம் சொல்லுகிறது. Number 1, Jesus was doing good. ஒன்று, இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவர். Why it is said that Jesus did good? இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவர் என்று ஏன் சொல்ல வேண்டும்? Because Jesus is good. காரணம் இயேசு நல்லவர். God is good. கர்த்தர் நல்லவர். Because the Bible says, வேதம் சொல்கிறது, taste and see that the Lord is good. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். So God came into the form as the Lord Jesus Christ to this earth 2000 years ago. 2000 வருஷங்களுக்கு முன்பதாக தேவன் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக இந்த பூமிக்கு வந்தார். When Jesus Christ was living in this earth, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வாழ்ந்தபோது he was only doing a good things among the people. ஜனங்களுக்கு நன்மையை மட்டும்
மட்டும் செய்கிறவராக சுற்றி good திரிந்தார். things to the people. ஜனங்களுக்கு நன்மை செய்கிறவராக, Jesus taught good words to the people. ஜனங்களுக்கு நல்ல வார்த்தைகளை போதித்தார். Jesus showed a good way to the people. ஜனங்களுக்கு நல்ல வழியை காண்பித்தார். Nowhere you could see in the Bible Jesus preached the wrong word. வேதத்தில் நீங்கள் எங்கும் பார்க்க முடியாது இயேசு கிறிஸ்து தவறான வார்த்தைகளை பேசினார் என்று. Jesus preached the good word. இயேசு கிறிஸ்து நல்ல வார்த்தைகளை பிரசங்கித்தார். Jesus did good to the people. இயேசு கிறிஸ்து ஜனங்களுக்கு நன்மை செய்தார். Jesus loved the people. இயேசு கிறிஸ்து ஜனங்களை நேசித்தார். Jesus moved with compassion. இயேசு கிறிஸ்து மனதுருக்கத்தினாலே நடந்தார். Moved with mercy. இரக்கத்தினாலே நடந்தார். Moved with kindness. அவர் தயவோடு நடந்தார். Moved with care. ஜனங்களை விசாரிக்கிறவராக நடந்தார். Because he is good Lord. காரணம் அவர் நல்ல கர்த்தர். Number 2. இரண்டாவது, Jesus healing the sick people. இயேசு கிறிஸ்து வியாதியஸ்தர்களை சுஸ்தமாக்கினார். Number 1, we saw that Jesus was doing good. முதலாவது இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவர் என்பதை பார்த்தோம். Number 2, the characteristic of Jesus Christ is recorded in this verse. இரண்டாவது இயேசு கிறிஸ்துவினுடைய சுபாவம் வேதத்திலே அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. Jesus healing the people, those who are affected with various diseases. பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றித் திரிந்தார். If a disease was caused a person, ஒரு மனுஷனுக்குள் வியாதி வரும்போது, if a man was affected with a disease, ஒரு மனிதன் வியாதி படுவானாகில், behind the disease, அந்த வியாதிக்கு பின்பாக you can see the work of a Satan is hidden in that. சாத்தானுடைய கிரியை அதற்கு பின்பாக மறைந்திருக்கிறது. Because God's will to the mankind must live a healthy life. ஒரு மனுஷன் இந்த பூமியிலே ஆரோக்கியத்துடன் வாழ்வது தேவனுடைய சித்தமா இருக்கிறது. The life of strength, ஒரு பலனுள்ள வாழ்க்கை வாழ்வது தேவனுடைய சித்தமா இருக்கிறது. the life of richness, ஒரு ஐஸ்வர்யமுள்ள வாழ்க்கை தேவனுடைய சித்தம். the life of holiness, பரிசுத்தமுள்ள வாழ்க்கை, the life of righteousness, நீதி உள்ள வாழ்க்கை, the life of victory, வெற்றி உள்ள வாழ்க்கை, the life of overcoming, மேற்கொள்ளுகிற வாழ்க்கை, the life of breaking all the challenges in the life, வாழ்க்கையில் இருக்கிற எல்லா சவால்களையும் ஜெயிக்கிற வாழ்க்கை, the life of breaking all the obstacles in the life, வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தடைகளையும் உடைக்கிற ஒரு வாழ்க்கை. that kind of God we serve. அப்படிப்பட்ட தேவனை நாம் ஆராதனை செய்கிறோம். God wants to give you 100% healing in your life. உங்கள் வாழ்க்கையிலே 100% சுகத்தை தரும்படி அவர் விரும்புகிறார். Because my Bible says, என்னுடைய வேதம் சொல்கிறது, the God we serve, நாம் ஆராதனை செய்கிற தேவன், he is the healer. அவர் சுகம் அளிப்பவர். He is the Jehovah Rapha. அவர் யெகோவா ராப்பா. Jehovah Rapha means யெகோவா ராப்பா என்றால் the God one who heals you. நம்மை குணமளிக்கும் தேவன் என்ற வேதம் The சொல்கிறது. God never put you down in the disease. ஆண்டவர் இதே வியாதியிலே உன்னை வைத்திருக்க மாட்டார். It is not God's will that you bound in the disease. நீ வியாதியோடு கட்டப்பட்டு இருப்பது தேவனுடைய சித்தம் இல்லை. God wants to deliver you. ஆண்டவர் உங்களை குணமாக்கும்படி விரும்புகிறார். That's why God sent Jesus Christ to this world 2000 years ago. அதற்காகத்தான் தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு அனுப்பினார். To do good things to the people. ஜனங்களுக்கு நன்மை செய்ய, To heal the people. ஜனங்களை குணமாக்க. Because the God is our healer. காரணம் தேவன் சுகம் தருகிறவராய் இருக்கிறார். There are many scriptures is given that Jesus Christ healed many sick people. வேதத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அநேகரை சொஸ்தமாக்கினார் என்பதற்கான அநேக வேத பகுதிகள் உண்டு. Jesus healed all kinds of sickness among the people. ஜனங்களுக்கு உண்டாயிருந்த சகல வியாதிகளையும் அவர் குணமாக்கினார். Matthew chapter 4 verse 23 says, மத்தேயு எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் சொல்கிறது. let me read it for you. நான் உங்களுக்காக படிக்கின்றேன். Now Jesus went about all Galilee, teaching in their synagogues, preaching the gospel, good news of the kingdom, and healing all kinds of sickness and all kinds of disease among the people. பின்பு இயேசு கலிலேயா எங்கும் சுற்றி நடந்து அவர்களுடைய ஜெப ஆலயங்களில் உபதேசித்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து ஜனங்களுக்கு உண்டாயிருந்த சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கி சொஸ்தமாக்கினார். Here is an evidence of Jesus Christ that he healed all kinds of sick people and all kinds of disease. இந்த இடத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜனங்களுடைய சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கி சொஸ்தமாக்கினார் என்பதற்கான அது ஆதாரமாய் இருக்கிறது. Matthew chapter 4 verse 24 says, மத்தேயு எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம், Jesus healed all sick people who were afflicted with the various diseases and torments, and those who were demon possessed,
epileptics and paralytics, and Jesus healed them all. அவருடைய கீர்த்தி சீரியா எங்கும் பிரசித்தமாயிற்று. அப்பொழுது பலவித வியாதிகளையும் வேதனைகளையும் அடைந்திருந்த சகல பிணியாளிகளையும் பிசாசு பிடித்தவர்களையும் சந்திர ரோகிகளையும் திமிர்வாதக்காரரையும் அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவர்களை சொஸ்தமாக்கினார். Here is the proof of record that Jesus Christ healed all kinds of sickness and all kinds of various diseases. இந்த இடத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜனங்களுக்கு உண்டாயிருந்த சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கினார் என்பதற்கான இங்கே ஆதாரம் இருக்கிறது. Jesus was going among all the streets and villages preaching in the synagogues and healing all people, those who were oppressed under the power of demons. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தெருக்களின் வழியாக கிராமங்கள் தோறும் ஜெபாலயங்கள் தோறும் சென்று ஜனங்களுக்கு உண்டாயிருந்த சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் அவர் குணமாக்கினார் என்பதை நாம் காண முடியும். Jesus healed the sick people, those who are suffered in fever. ஜனங்களுக்கு உண்டாயிருந்த ஜுரம் என்கிற அந்த வியாதிகளை கர்த்தர் குணமாக்கினார். Jesus healed the sick people, those who are suffered in epileptic. இந்த இடத்திலே சந்திர ரோகம் என்கிற வியாதியினாலே பாதிக்கப்பட்ட ஜனங்களை இயேசு குணமாக்கினார். Jesus healed the leper. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து குஷ்டரோகிகளை குணமாக்கினார். Jesus healed the man who had a withered hand. இந்த இடத்தில் சூம்பின கையுடைய ஒருவனை அவர் குணமாக்கினார். Jesus healed a woman who had a issuing of blood for long 12 years in her life. 12 வருடங்களாக பெரும்பாடுள்ள ஸ்திரீயை இயேசு குணமாக்கினார். Jesus healed a woman who suffered with hunchback for 18 long years. 18 வருஷங்களாக எவ்வளவும் நிமிர முடியாத கூனியை இயேசு குணமாக்கினார். Jesus did great supernatural miracle among the people. ஜனங்களுடைய வாழ்க்கையில இயேசு இயற்கைக்கு அப்பாற்பட்டதான காரியங்களை செய்தார். Jesus made the mute to speak. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஊமையரை பேச வைத்தார். To hear. செவிடரை கேட்க வைத்தார். To see. குருடரை பார்க்க செய்தார். He raised the dead people. மரித்தோரை உயிரோடு எழுப்பினார். Jesus did good and Jesus healed the people. இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராகவும் ஜனங்களை குணமாக்குகிறவருமாயிருந்தார். This same Jesus who did good and who healed sick people 2000 years ago. 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக ஜனங்களுக்கு நன்மை செய்கிறவராக வியாதிகளை குணமாக்கினவராக இருந்த அதே இயேசு கிறிஸ்து, the same Jesus wants to give his 100% healing in your life. அதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 100% சரீர சுகத்தை தரும்படி விரும்புகிறார். I do not know in which condition you are going through. இன்றைக்கு நீங்கள் எந்த சூழ்நிலையின் வழியாக கடந்து போகிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. Maybe loneliness, தனிமை என்கிற பாதையிலே, maybe insecurity, பாதுகாப்பற்ற சூழ்நிலையிலே, maybe disappointments, அதிருப்தி என்கிற சூழ்நிலையிலே, maybe sickness, வியாதிகள், weakness, பலவீனங்கள், all kinds of hindrance that coming on your way. உங்கள் வாழ்க்கையின் பாதையிலே வருகிற எல்லா தடைகள் என்கிற சூழ்நிலையிலே, circumstances which you are going through, இப்படிப்பட்ட சூழ்நிலையின் வழியாக நீங்கள் போகலாம். the pain you have in your heart, உங்கள் இருதயத்தில் இப்படிப்பட்ட வலிகள் இருக்கலாம். the suffering, இப்படிப்பட்ட பாடுகள் இருக்கலாம். persecution, இப்படிப்பட்ட உபத்திரவங்கள் இருக்கலாம். இப்படிப்பட்ட உபத்திரவங்கள் இருக்கலாம். difficulties, இப்படிப்பட்டதான போராட்டங்கள் இருக்கலாம். you may be saying, I was praying to God for many long years, my prayer doesn't answered yet. நீங்கள் சொல்லலாம், நான் अनेक நாட்களை ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன், ஆனால் என்னுடைய ஜெபத்திற்கு இதுவரையிலும் ஒரு பதில் இல்லை. Today is a great day to you that Jesus Christ answered all your prayers. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில இது ஒரு மிகப்பெரிய ஒரு நாள். இயேசு கிறிஸ்து உங்கள் எல்லா ஜெபங்களுக்கும் அவர் பதில் தருகிறார். Today is a great day that Jesus Christ turned all your failures into victory. இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நாள், உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தோல்விகளையும் அவர் ஜெயமாய் மாற்ற போகிறார். Today is a great day that Jesus Christ turned all your poverty into prosperity. இன்றைக்கு இது உங்கள் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய நாள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா வறுமைகளையும் அவர் ஐஸ்வர்யமாய் மாற்ற போகிறார். Today is a great day that Jesus Christ is going to change your unholy life into holiness. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு நாள், அசுத்தமான ஒரு வாழ்க்கையிலிருந்து பரிசுத்தமான வாழ்க்கைக்கு நேராக நடத்துகிறார். This Jesus wants you to live good life and have a healing in your life. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீங்கள் நல்ல ஒரு வாழ்க்கையும் சுகமுள்ள ஒரு வாழ்க்கை வாழும்படி விரும்புகிறார். That is the will of God concerning about you. அதுதான் உங்களை குறித்த தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. God has a great plan for you. தேவன் உங்களை குறித்து ஒரு நல்ல திட்டம் உடையவராக இருக்கிறார். God has a great vision for you. தேவன் உங்களை குறித்து ஒரு நல்ல தரிசனம் உடையவராக இருக்கிறார். God has a great provision for you. தேவன் உங்களுக்கென்று எல்லாவற்றையும் தருகிறவராக இருக்கிறார். Because he created you.
காரணம் அவர் உங்களை சிருஷ்டித்தார். In his likeness, அவருடைய சாயலின்படியாக, in his image, அவருடைய ரூபத்தின்படியாக you are very special. நீங்கள் விசேஷமானவர்கள். Let me pray for you. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். Father, பிதாவே, in the name of your son Jesus Christ, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே I share the prophetical word to the people, those who are watching me through this program. இந்த நிகழ்ச்சியின் மூலமாக பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உங்களுடைய தீர்க்கதரிசனங்களை சொல்லுகிறேன். I do not know in which condition they are going through. இந்த பிள்ளைகள் எந்த சூழ்நிலையிலே கடந்து போகிறார்கள் என்று எனக்கு தெரியாது. But whatever condition they are going through, அவர்கள் எந்த சூழ்நிலையின் வழியாக கடந்து போனாலும் I have spoken the only one solution all the challenges that they are going through. அவருடைய வாழ்க்கையில காணப்படும் எல்லா சவால்களுக்கும் ஒரே ஒரு தீர்வா இருக்கிற உம்முடைய வார்த்தை நான் பேசி இருக்கிறேன். The word gives life. உம்முடைய வார்த்தை ஜீவனை தருகிறது. The word gives blessing. அந்த வார்த்தை ஜனங்களை ஆசீர்வதிக்கிறது. The word gives victory. அந்த வார்த்தை ஜனங்களுக்கு வெற்றியை தருகிறது. The word is Jesus Christ. அந்த வார்த்தை இயேசு கிறிஸ்து. In the name of Jesus Christ, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே I speak life. அவர்களுக்கு ஜீவனை பேசுகிறேன். I speak prosperity. அவர்களுக்கு செழிப்பை பேசுகிறேன். I speak healing. அவர்களுக்கு சுகத்தை பேசுகிறேன். I speak deliverance. அவர்களுக்கு விடுதலை பேசுகிறேன். I speak comfort. அவர்களுக்கு ஆறுதலை பேசுகிறேன். I speak all the division in their marriage come together in the name of Jesus Christ. அவருடைய திருமண வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரிவினைகளும் அது சரியாகட்டும் இயேசுவின் நாமத்திலே. I speak love in their family. அவருடைய வாழ்க்கையிலே அன்பு உண்டாயிருக்கட்டும். I speak peace. நான் அவர்களுக்கு சமாதானத்தை பேசுகிறேன். சந்தோஷத்தை பேசுகிறேன். நிறைவை பேசுகிறேன். Let them be blessed in all their ways. அவர்கள் எல்லா வழிகளிலும் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. In Jesus name. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. Amen. ஆமென்.